Hi guys, welcome all to Maddie Budgies. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு. சோ பச்சை பயிறு பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா முளைக்கட்டி வந்திருக்குன்னு 24 hours ஊற வைங்க. 24 hours எடுத்து ஒரு வெள்ளை துணியில சுத்தி தொங்க விட்டுருங்க. அவ்வளவுதான். நடுவுல கொஞ்சம் வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லா முளைக்கட்டி வந்துடும். சோ இந்த பச்சை பயிரை வந்துட்டு வெச்சிங்கன்னா பேர்ட்ஸ் எல்லா பேர்ட்ஸும் நல்லா சாப்பிடும். மெயினான ஃபுட்டு, ஸ்பெஷலாக ப்ரீடிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முட்டை வைக்கிறதுக்கு நல்ல இது. மெயினாக நான் இதுக்கு வந்துட்டு ஃபர்டிவிட் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். ஸோ வீக்லி ஒரு டைம் வைப்பேன், இல்லாட்டி 2 டைம் வைப்பேன். அண்ட் தென் பேர்ட்ஸை பிரித்து போடும்போது வாரத்தில் எல்லா பேர்ட்ஸுக்கும் வந்துட்டு வச்சுருவேன். இல்லாட்டி சில பேர்ட்ஸுக்கு மட்டும் குறிப்பிட்ட பேர்ட்ஸுக்கு மட்டும் செலக்ட் பண்ணி வைப்பேன், எது எதெல்லாம் மேட் ஆகாமல் இருக்கோ அதுக்கு மட்டும். ஸோ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலே ஸ்பெஷல் ஃபுட்டு. ஸோ எல்லா பேர்ட்ஸும் நல்லா விரும்பி சாப்பிடும். நீங்கள் தாராளமாக வைக்கலாம். நான் பஜ்ஜீஸ் வளர்த்திட்டு இருக்கேன். ஸோ பஜ்ஜீஸுக்கு நான் ஸ்பெஷலாக வைப்பேன். ஒரு சூப்பரான ஃபுட்டு. ஸோ இந்த ஃபர்டிவிட்டை பற்றி தெரிலாட்டி நான் பயோவில் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதை வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்மளை ஃபாலோ பண்ணிடுங்க. பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன்.